गुड मॉर्निंग स्टूडेंट्स इनकी नम्बर क्लास एसएमटी कंपोनेंट्स आइडेंटिफिकेशन पाकपर रे टाइप ऑफ टेक्नोलॉजी अब नम्बर लास्ट क्लास पाता थ्रू होल टेक्नोलॉजी अनदर वन इज एसएमटी अब सरफेस माउंट टेक्नोलॉजी अब थ्रू होल टेक्नोलॉजी नम्बर बेसिक कंपोनेंट नम्बर यूज पड़ो द बेसिक कंपोनेंट एपी अब पातना कुछ बिकर दिस इज द बेसिक कंपोनेंट बेसिक इलेक्ट्रॉनिक्स कंपोनेंट इतनी इोड साइज कोसमय लीड लीड मीन टर्मिनल्स टू टर्मिनल रेसिस्टर इज ए टू टर्मिनल कंपोनेंट डायो कैपेसिटर इज ए टू टर्मिनल कंपोनेंट डायोड इज ए टू टर्मिनल कंपोनेंट अंतमी ट्रांसिस्टर इज ए थ्री टर्मिनल कंपोनेंट अंतमारी वो कंपोनेंट टर्मिनल्स सो इतना नम्बर सुलोना थ्रू होल टेक्नोलॉजी मेक पड़कू अब कंपोनेंट अदे एसएमटी टेक्नोलॉजी अब सरफेस माउंट टेक्नोलॉजी एसएमटी कंपोनेंट रोम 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 स्मालर और पीसीबी सरफेस माउंट पड़कूद एसएमटी कंपोनेंट्स सो एग्जांपल इना रे बोर्ड एन बोर्ड अब पाता और पढ़ पवर सप्लाई बोर्ड उन्होंने उदाहरण इम्लोड सीआरटी टीवी पाती सीआरटी टीवी इतमी नम्बर बेसिक कंपोनेंट्स यूस पड़पा बेसिक कंपोनेंट्स यूस पड़ी तक सीआरटी टीवियो बोर्ड मेड आयर ना अोड पवर सप्लाई बोर्ड पवर सप्लाई बोर्ड पाती नम्बर रेसिस्टर कैपासिटर इंडक्टर इतना बेसिक कंपोनेंट्स बेसिक कंपोनेंट्स थ्रू होल टेक्नोलॉजी मूल्यम बोर्ड मेड आयर नेक्स्ट एसएमडी एसएमडी कंपोनेंट्स एसएमटी टेक्नोलॉजी सरफेस माउंट टेक्नोलॉजी मूल्यम मेड आयर इतना बोर्ड अब पाता और यूएसबी बोर्ड यूएसबी बोर्ड वह पीएसपी पीसी सॉरी पीसीबी सरफेस कंपोनेंट माउंट आयर सो इतना एसएमडी सरफेस माउंट डिवाइस सरफेस माउंट डिवाइस अब ओवर कंपोनेंट पे तनि तनिया पाकल रेसिस्टरना रेसिस्टर इज ए टू टर्मिनल कंपोनेंट अभी नम्बर पाता टू टर्मिनल इलेक्ट्रिकल कंपोनेंट रेसिस्टर टू टर्मिनल इलेक्ट्रिकल कंपोनेंट सो इन टू टर्मिनल इलेक्ट्रिकल कंपोनेंट रे टाइप ऑफ रेसिस्टर इत रे टाइप ऑफ रेसिस्टर वन इज फिक्स्ड वैल्यू रेसिस्टर इतना रेसिस्टर फिक्स्ड वैल्यू रेसिस्टर अदर वन इज वेरिएबल रेसिस्टर इतना वेरिएबल रेसिस्टर सो अ रेसिस्टर वाले रेसिस्टर पड़ो करंट फ्लो रिड्यूस पड़ो सिग्नल अड्जस्ट पड़ो सिग्नलो लेवल वो अड्जस्ट पड़ो अत वोल्टेज डिवाइड पड़ो इतना रेसिस्टर वैल्यू वेले फिक्स्ड वैल्यू रेसिस्टर अब पाता फिक्स्ड वैल्यू रेसिस्टर पड़ो करंट फ्लो रिड्यूस पड़को वोल्टेज डिवाइड पड़को अद वेरिएबल रेसिस्टर फ्लो आगक सिग्नल अड्जस्ट पड़ मुड़ीना उदाहरण और आम्प्लीफायर एम्प्लीफायर सिग्नल फ्लो आगुद इत आम्प्लीफायर पड़ो आम्प्लीफायर नम्ब वॉल्यूम इनक्रीस पड़ो अंड डिक्री पड़ो अब वॉल्यूम इनक्रीस अंड डिक्री अबोद अंत सिग्नल नम्बर पड़ो कुटूम अंदर वेरिएबल रेसिस्टर यूस आदि रेसिस्टर सिंबल फिक्स्ड वैल्यू रेसिस्टर सिंबल अंड वेरिएबल रेसिस्टर वैल्यू सिंबल इध एसएमडी रेसिस्टर एसएमडी रेसिस्टर ना मुझे सुनमारी टर्मिनल्स कड़िया लीड एम कड़िया एसएमडी रेसिस्टर एपड़ी अब पाता एसएमडी रेसिस्टर रे सैडलियमें सिल्वर कोटडाइड सेन्टर ब्लैक कलर कोटर रेसिस्टर मेल वैल्यूस वो डिस्प्ले आदा एसएमडी रेसिस्टर रेसिस्टर सिंबल ये कामन दाँमें रेसिस्टर सिंबल कामन दूँ फिक्स्ड वैल्यू सारी वेरिएबल रेसिस्टर के वेरिएबल रेसिस्टर सिंबल फिक्स्ड वैल्यू के फिक्स्ड वैल्यू रेसिस्टर सिंबल वाले करंट लिमिट पड़ो वोल्टेज डिवाइड पड़ो सिग्नल अड्जस्ट पड़ो इतना रेसिस्टर वेले नेक्स्ट वन कैपेसिटर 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 टू टर्मिनल कंपोनेंट
ஸோ இதுவும் டூ டெர்மினல் எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட் தான். கெப்பாசிட்டருங்கிறதும் டூ டெர்மினல் எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட் தான். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் எலக்ட்ரிக் ஃபீல்டில் ஸ்டோர் பண்ணும். எனர்ஜி என்ன பண்ணி வைக்கும், ஸ்டோர் பண்ணி வைக்கும். ஸோ எனர்ஜியை இதை வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டர் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு பேர் என்னது, ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டர். இது என்ன, ஒரு 2-3 seconds என்ன ஆகுன்னா பேக்கப் பண்ணி வைக்கும் சப்ளையை. இது வோல்டேஜை சப்ளை வந்து எனர்ஜி என்ன பண்ணுன்னா பேக்கப் பண்ணி வைக்கும். சடனாக ஆஃப் ஆனால் காம்போனன்ட் ஃபெயிலியர் ஆகிடும்ன்றதுக்காக 2-3 seconds வந்து பேக்கப் பண்ணி, ஸ்லோவாக ஆஃப் ஆச்சுன்னா காம்போனன்ட் வந்து சேவ் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கெப்பாசிட்டர் நம்ம நிறைய இடத்துல பயன்படுத்துகிறோம். மேக்ஸிமம் வந்து கெப்பாசிட்டர் வந்து ஸ்டோரேஜுக்கு தான், ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இட் இஸ் ஏ எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஸ்டோரேஜ் டிவைஸு. இது வந்து இட் இஸ் ஏ பேட்ரி. பேட்ரின்னா ரொம்ப நேரம் ஸ்டோர் பண்ணி வைக்கும். இது 2-3 seconds மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வைக்கும் இந்த கெப்பாசிட்டருங்கிறது. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கெப்பாசிட்டரில் ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று என்னென்னா போலரைஸ்டு கெப்பாசிட்டர், அனதர் ஒன் இஸ் நான் போலரைஸ்டு கெப்பாசிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டெர்மினல் ரெண்டு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா இது வந்து நான் போலரைஸ்டு கெப்பாசிட்டர். இந்த டெர்மினல் ரெண்டும் ஈக்குவலாக இல்லை, அதாவது ஒரு டெர்மினல் வந்து லென்த்தியாகவும் ஒரு டெர்மினல் வந்து ஷார்ட்டாகவும் இருக்குது அப்படின்னா திஸ் இஸ் த போலரைஸ்டு கெப்பாசிட்டர். ஓகேவா, போலரைஸ்டு கெப்பாசிட்டர்னால் ஒன்று வந்து பாசிட்டிவாக இருக்கணும், இன்னொன்று வந்து நெகட்டிவாக இருக்கும். திஸ் இஸ் த போலரைஸ்டு கெப்பாசிட்டர். இப்போது இது எஸ்எம்டி கெப்பாசிட்டர். இது எஸ்எம்டி கெப்பாசிட்டர் வந்து மூணு கலரில் டிஸ்பிளே ஆகிருக்கு. இந்த மூணு கலரில் டிஸ்பிளே ஆகிருக்கு, பட் இதோட சைடில் வந்து சில்வர் கோட்டடில் இருக்கும். மூணு கலர்லேயுமே இதோட சைடில் சில்வர் கோட்டடில் இருக்கும். பட் ரெசிஸ்டருக்கும் கெப்பாசிட்டருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெசிஸ்டர் வந்து பிளாக் கலரில் இருக்கும், இது அதர் கோல்டன் கலரில் இருக்கும். அதே கிரே கலரில் ஒன்று இருக்குது, ப்ரௌன் கலரில் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து கெப்பாசிட்டர்ஸ். இந்த கெப்பாசிட்டர் மேலே எந்த விதமான வேல்யூவும் டிஸ்பிளே ஆகாது, எந்த விதமான வேல்யூவும் ப்ரிண்ட்டாக இருக்காது. ஸோ இதுதான் எஸ்எம்டி கெப்பாசிட்டர். இது வந்து சிம்பிள், இந்த கெப்பாசிட்டர்ஸோட சிம்பிள். நெக்ஸ்ட் ஒன் இண்டக்டர். இண்டக்டர்னால் என்ன, அதாவது இண்டக்டர் மீன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இண்டக்டருங்கிறது ஒரு காயில் இல்லையா. இந்த காயில் என்ன பண்ணும், எனர்ஜியை ஸ்டோர் பண்ணும். எப்போன்னா கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது எனர்ஜி இந்த காயிலில் மேக்னெட்டிக் ஃபீல்டாக ஸ்டோர் பண்ணும். எனர்ஜியை ஸ்டோர் இன் ஏ மேக்னெட்டிக் ஃபீல்டு. மேக்னெட்டிக் ஃபீல்டில் எனர்ஜியை வந்து இந்த காயிலுக்குள்ளே ஸ்டோர் பண்ணும். இதுதான் இண்டக்டர். இண்டக்டர் ஸோ இந்த இண்டக்டர் வந்து மேக்னெட்டிக் இண்டக்ஷனில் தான் வேலை செய்யுது. இதோட ஒர்க்கிங் ப்ரின்சிபல் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்னெட்டிக் இண்டக்ஷனில் வேலை செய்யும். ஸோ இந்த இந்த இண்டக்டருங்கிறதும் ஒரு எலக்ட்ரிக்கல் காம்போனண்ட்டு தான், எலக்ட்ரிக்கல் டூ டெர்மினல் காம்போனண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது இந்த இண்டக்டர், இது எஸ்எம்டி இண்டக்டர். எஸ்எம்டி இண்டக்டர் நிறைய டைப்பில் இருக்குது பார்த்திங்கன்னா. நம்ம ரெசிஸ்டர் மாதிரியே இருக்குது, பட் அதோட மேலே வேல்யூ இல்லை. அதுதான் இது வந்து ப்யூர் ஒயிட்டில் இருக்குது, ரெண்டு சைடும் ப்யூர் ஒயிட்டு, சென்டரில் பிளாக்கு. இது இண்டக்டர். இப்போ காயில் இருந்துச்சுன்னா இண்டக்டர்னு சொல்லி நம்ம ஈஸியாக எப்போவுமே ஐடென்டிஃபை பண்ணிப்போம். பட் காயில் இல்லை, இது எஸ்எம்டி இண்டக்டர். இது எல்லாமே என்னென்னா எஸ்எம்டி இண்டக்டர்ஸ் தான். நெக்ஸ்ட்டு டயோடு. டயோடில் பேசிக் டயோடு. டயோடு என்னென்ன, டயோடுங்கிறது இது ஒன் டைரக்ஷனல், கரண்ட் வந்து ஒரே டைரக்ஷனில் தான் ஃப்ளோ ஆகும். ரிவர்ஸ் பயஸ் கிடையாது, ஒன்லி ஃபார்வர்ட் பயஸில் மட்டும்தான் டயோடு வந்து வேலை செய்யும். டயோடுங்கிறது ஒரு செமிகண்டக்டர் மெட்டீரியலால் மேடானது இல்லையா. ஸோ இட் இஸ் ஏ எலக்ட்ரானிக் காம்பனண்ட். டயோடுங்கிறது எலக்ட்ரானிக் காம்பனண்ட். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இண்டக்டர் வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட். ரெசிஸ்டருங்கிறது எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட், கெப்பாசிட்டருங்கிறது எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட், இண்டக்டருங்கிறதும் எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட். பட் டயோடுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா இட் இஸ் எ டூ டெர்மினல் எலக்ட்ரானிக் காம்பனண்ட் இல்லையா. இது வந்து கரண்ட்டை ஒன்லி ஒன் டைரக்ஷனில் மட்டும்தான் அலோவ் பண்ணும், ரிவர்ஸ் பயஸில் அலோவ் பண்ணாது. இதுதான் டயோடோட வேலை. ஸோ இந்த டயோடு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டயோடு இருக்குது. இந்த டயோடு வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. இது எல்லாமே பேசிக் டயோட்ஸ், பேசிக் காம்பனண்ட் டயோடு. கீழே இருக்கக்கூடியது தான் எஸ்எம்டி டயோடு. இது எல்லாமே எஸ்எம்டி டயோடு. இந்த டயோடோட சிம்பிள் பார்த்தோம்னா பிஎன் டயோடோட சிம்பிள் எப்படி இருக்கும், இது ஜீன டயோடு. இந்த சிம்பிள் வந்து ரெண்டு இதுக்கு தான் மாறும், ஒன்று வந்து பிஎன் டயோடுக்கும், அடுத்தது ஒன்று ஜீன டயோடுக்கும் தான் மாறும். இது வந்து எஸ்எம்டி டயோடு.
நெக்ஸ்ட்டு டிரான்சிஸ்டர். டிரான்சிஸ்டருங்கிறது என்ன? ஒரு பீஸ் ஆஃப் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன பீஸ் ஆஃப் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டை தான் டிரான்சிஸ்டர்னு சொல்கிறோம். இந்த டிரான்சிஸ்டர் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது? கம்ப்யூட்டரில் யூஸ் ஆகும், ரேடியோவில் யூஸ் ஆகும், டெலிவிஷன்ஸில் யூஸ் ஆகும். இந்த டிரான்சிஸ்டரோட வேலை என்ன அப்படின்னா, இட் ஆக்ட் அஸ் ஏ சுவிட்ச் ஆர் ஆம்பிளிஃபையர். இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஒரு சுவிட்சாக ஆக்ட் ஆகும், ஆர் ஆம்பிளிஃபையராக ஆக்ட் ஆகும். இதுதான் டிரான்சிஸ்டரோட வேலை. இதில் பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பவர் டிரான்சிஸ்டர் அப்படிங்கிறது இருக்குது, பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதும் இதோட வேலையாக இருக்குது. இது எல்லாமே பேசிக் காம்பனன்ட்ஸ், இது எல்லாமே பேசிக் டிரான்சிஸ்டர்ஸ். கீழே இருக்கக்கூடியது தான் எஸ்எம்டி டிரான்சிஸ்டர்ஸ், இது எல்லாமே எஸ்எம்டி டிரான்சிஸ்டர்ஸ். ஆனால் இதோட வேலை எல்லாமே ஒரே வேலையை தான் செய்யும். எஸ்எம்டி டிரான்சிஸ்டர் ஆகட்டும், பேசிக் டிரான்சிஸ்டர் ஆகட்டும், ஒரே வேலை தான் செய்யும். என்ன, சைஸ் வந்து ஸ்மால், சைஸ் வந்து டிஃபர் ஆகும். பேசிக் காம்பனோட சைஸ் வந்து கொஞ்சம் பிக்கராக இருக்கும், ஸ்பேஸ் வந்து ஆக்குப்பை ஆகும். இது எஸ்எம்டி காம்பனண்ட்டோட, எஸ்எம்டி டிரான்சிஸ்டரோட சைஸ் வந்து ரொம்ப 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 ஸ்மாலராக இருக்கும். இது வந்து சர்ஃபேஸில் மவுண்ட் பண்ணுவோம். இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். திஸ் இஸ் த சிம்பிள் ஆஃப் டிரான்சிஸ்டர். நெக்ஸ்ட் ஒன், இன்டெகிரேட்டட் சர்க்கியூட். இந்த இன்டெகிரேட்டட் சர்க்கியூட் அப்படிங்கிறது என்ன? இட் இஸ் ஏ ஐசி. நம்ம சாதாரணமாக ஐசின்னு சொல்லுவோம் இதை. இது வந்து இன்டெகிரேட்டட் சர்க்கியூட். இட் இஸ் எலக்ட்ரானிக் சர்க்கியூட் இல்லையா, ஸ்மாலர் எலக்ட்ரானிக் சர்க்கியூட். இதுவும் ஒரு செமிகண்டக்டர் மெட்டீரியலால் மேடானது தான் இதுவும். இப்போது டயோடு, டிரான்சிஸ்டர், ஐசி, இது எல்லாமே எதால் மேடாயிருக்கும் அப்படின்னு பார்த்தா செமிகண்டக்டிங் மெட்டீரியல். இதோட ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்க்ரீட் காம்பனண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது எதில் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ரெசிஸ்டர் செய்யக்கூடிய வேலை, கெப்பாசிட்டர் செய்யக்கூடிய வேலை, டயோட் செய்யக்கூடிய வேலை, டிரான்சிஸ்டர் செய்யக்கூடிய வேலை, இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இந்த ஐசி செஞ்சிடும். ஸோ அதனால தான் இது ஒரு சிப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் இந்த ஐசியோட வேலை. ஒரே இதாக ஒரே காம்பனண்ட்டாக ஆகிடும். இது பேசிக் ஐசி, பேசிக் இன்டெக்ரேட்டட் சர்க்கியூட். இது வந்து த்ரூ ஹோல் டெக்னாலஜியில் யூஸ் பண்ணக்கூடிய ஐசி. இது வந்து சர்ஃபேஸ் மவுண்ட் டெக்னாலஜியில் யூஸ் பண்ணக்கூடிய ஐசி. இது வந்து எஸ்எம்டி ஐசி அப்படின்னு சொல்லுவோம். இது சர்ஃபேஸ் மவுண்ட் டெக்னாலஜியில் பயன்படுத்தக்கூடிய ஐசி. திஸ் இஸ் த ஐசி சிம்பிள். இது ரெண்டுமே என்னதுன்னா ஐசி சிம்பிள் தான் இது. தேங்க்யூ.